சரி திரு மன்ராஜ், சார் பூனே ரெட்டை பற்றி பார்த்துட்டோம். ஆமாம் சார். இப்போ நீங்கள் நிற்கிறது என்ன ரகம்? இது டயானா ஃபீல் ரகம் சார். இது இது எந்த அளவுக்கு வந்துட்டு மகசூல் தரும்? இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஈல்டு கொடுக்குது, நல்ல காய்ப்பு திறன் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழமாகவும் சேல் பண்ணுறதுக்கு சூட் ஆகாது. இது வந்து ட்ரை ஃப்ரூட் மட்டும்தான். ஓகே, சீக்கிரமாக அழுகிடும் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு கான்செப்ட் சொன்னீங்க விவசாயத்துக்கு. அப்போ வந்து விவசாயிகளுக்கு இது எந்த அளவுக்கு? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏன் நான் ரெஃபர் பண்ணுறது இல்லைனாக்கா, ட்ரை ஃப்ரூட் பண்ணுற ஆசைப்படுறவங்களுக்கு வந்து சோள ட்ரையெல்லாம் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு மட்டும் ரெஃபர் பண்ணுறேன். ட்ரை ஃப்ரூட் பண்ணுற மிஷினரிஸ்லாம் வாங்க முடியும் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் இருக்காங்க. பெரிய விவசாயிகளாம் இதை தாராளமாக பண்ணலாம். சிறு விவசாயிகளாம் இதை பண்ணக்கூடாது மீன்ஸ்னாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் ஒரு 3 ஏக்கர் போட்டால் மட்டும்தான் உண்டு. பட் சிறு விவசாயிகிட்ட 3 ஏக்கர்லாம் இருக்காது, 1 ஏக்கர் 2 ஏக்கர் அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் இதை நம்ம பழமாவும் சேல் பண்ண முடியாது, ட்ரை ஃப்ரூட் மட்டும் தான் பண்ண முடியும். பழமாக சாப்பிட்டா சல்லுன்னு இருக்கும். இப்போ நம்ம பூனை ரெட் கம்பேர் பண்ணாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப பழத்தில் கம்மி தான், டேஸ்ட் வைஸ் கம்மி தான். பூனை ரெட்னா 5 to 7 நாள் வரைக்கும் தாங்கும். நம்ம டயானாவை பொறுத்த வரைக்கும் 24 ஹவர்ஸில் இது வந்து அழுக ஆரம்பிச்சிருப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு தோல் ஸ்கின்னு வந்து சாஃப்டாக இருக்கும். இதில் இது பழம் பார்க்கறதுக்கும் பெருசாகவும் இருக்கு, பெருசாக இருக்கும், பல பழம் ஷைனிங்காக இருக்கும், அட்ராக்டிவாக இருக்கும் பழம் பார்க்கறதுக்கு. இல்லை ஆப்பிள் சைஸுக்கு பெருசாக இருக்கும். அதனால இது வந்து ட்ரை ஃப்ரூட் மட்டும்தான் போக முடியும். இந்த ட்ரை ஃப்ரூட் ஷேப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரவுண்ட் ஷேப்பில் வருது இல்லைங்களா, இந்த ஓவல் ஷேப்பில் வருது பார்த்தீங்களா, இந்த ஷேப் வந்து நல்லா பெருசாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ட்ரை ஃப்ரூட்டுக்குன்னு இது மட்டும் தான் பெஸ்ட்டு. நீங்கள் மொத்தம் எவ்வளோ ஏக்கர் பண்ணியிருக்கிறீங்க? நம்ம சொந்தமாக பண்ணியிருக்க ஏக்கர்னு எடுத்துட்டாலே 6 ஏக்கர் இருக்குது. அந்த 6 ஏக்கரில் எல்லாமே நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூனை ரெட்டு தான் பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு வந்து நான் செடி கொடுத்து பழத்தை நான் வாங்கிட்டு இருக்கேன் இல்லைங்களா, அந்த விவசாயிங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலர் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு கொடுக்குற விவசாயிங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 15 to 20 ஏக்கர் இருக்கும். இப்போ சராசரி இந்த மார்க்கெட்டில் என்ன ரேட்டுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க? மார்க்கெட்டில் நான் வந்து எவ்வளோக்கு வாங்குறீங்க? நான் விவசாயிகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் என்னோட ஸ்கோப்பில் வந்துடும். பழத்தை மட்டும் நான் 80 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன். டிரான்ஸ்போர்ட் அவங்க எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறாங்களோ அந்த அமௌண்ட் நான் கொடுத்துருவேன். பழம் வந்து நான் கிலோ 80 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்கேன். வாங்கி பேக் பண்ணி லேபிள் ஒட்டி அவங்க ஒரு ஆள் வச்சு அவங்கள எதுவுமே கொடுத்து டைரெக்டாக மக்கள்கிட்டே கொடுக்குறதுனால 1/4 கிலோ பாக்ஸ் 55 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இதை மதிப்பு கூட்டுறதுன்றது ஒரு விஷயம் இருக்குது, அதை நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். சரிங்க சார்.